So, hey guys, welcome back to my YouTube channel apkmotovlogs. So, இந்த vlogல இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா நம்ம சேனலுக்காக ஒரு புது மைக் வந்து வாங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்காஸ்ட் மைக்குன்னு சொல்லலாம். ஒரு நல்ல வேறு லெவல் மைக்ரோஃபோனு. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது பிராண்ட்லேருந்து நான் வாங்கியிருக்கேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, லெட்ஸ் கெட் இன்டு த வீடியோ. இது மினி ஷார்ட்கன் மைக்கே, பட் ப்ரொஃபஷ்னல் ஷார்ட்கன் மைக்னால் ரோட்லலாம் இருக்கும், இல்லைனா லென்த்தாக இருக்கும், இந்த நியூஸ் வாசிக்கிற இடத்துலலாம் வச்சுருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து ஷார்ட்கன் மைக்கு. ஸோ அந்த ஷார்ட்கன் மைக்கோட கார்டியாய்டு ஃபங்க்ஷனை வந்து இந்த பாட்காஸ்ட் மைக்கில் வந்து எனேபிள் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கூலஸ்டான ஃபீச்சரில், அதாவது நம்ம மைக்கு ஸ்ட்ரைட்டாக பேசுகிறது மட்டும்தான் ரெக்கார்ட் ஆகும், பேக் சைட்லேயே பேசுகிறது வந்து ரெக்கார்ட் ஆகாது. ரொம்ப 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 சூப்பராக ரெக்கார்ட் ஆகும். நான் நிறைய யூடியூப் வீடியோஸில் வந்து இந்த மைக்கினை பற்றின ரிவ்யூஸ் வந்து பார்த்துருக்கேன். ஸோ ரொம்ப பிடிச்சதுனால தான் நான் வந்து இந்த மைக் வந்து நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். கூடிய சீக்கிரம் இதோட எப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ணுறது, அதுக்கப்புறமேலே இது எப்படி ஃபீச்சரோட கம்ப்யூட்டரோட எப்படி எனேபிள் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் நான் ஏபிகே ஒய்டி கேமர் அந்த சேனலில் வந்து நான் வீடியோஸ் போடுறேன். ஸோ மறக்காமல் அங்கே போய் பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் அன்பாக்சிங் மட்டும்தான். தென் வந்து அடுத்தது பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா, இது வந்து 16mm வந்து மைக் டயா வந்து கொடுத்துருக்காங்க. இது நல்லா வந்து ஆடியோ கேப்சர் சூப்பராக பண்ணணும்னு நினைக்கிறேன். ப்ரொஃபஷனல் சவுண்ட் குவாலிட்டி இருக்குது, ஃபுல் மெட்டல் கேசிங்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா USB 2.2 ப்ளக் அண்ட் ப்ளே கொடுத்துருக்காங்க. ஸோ மெட்டல் கேசிங்கிறதுனால நமக்கு என்ன அட்வான்டேஜ்னால் ரொம்ப லைஃப் வரும், ரொம்ப நாள் லைஃப் வரும். பிளாஸ்டிக்கில் வாங்கினீங்கன்னா இப்போ எப்படி இந்த ஹெட்ஃபோன்லாம் பாருங்களேன், இந்த பேடிங்லாம் லிட்டில் பிட் அப்படியே வந்து கொஞ்சம் அப்படியே உடஞ்சி வர மாதிரி இருக்குது. பிளாஸ்டிக் மைக்ரோஃபோன்னால் டியூரபிலிட்டி வந்து கொஞ்சம் கம்மி தான் மெட்டலோட கம்பேர் பண்ணும்போது. பட் நீங்கள் வந்து மைக்ரோஃபோனை கீழே போட்டுட்டீங்க அப்படின்னாவே மைக்ரோஃபோனோட லைஃப் வந்து டவுன் ஆயிரும். அது வந்து ஈவன் ஹெட்ஃபோனாக இருக்கட்டும், இல்லை ப்ளூ ஏடி மைக்காக இருக்கட்டும், இல்லை இந்த மோனோ மைக்காக இருக்கட்டும், எந்த மைக்காக இருந்தாலும் கீழே ஒன்ஸ் வந்து போட்டுட்டிங்கனாவே அந்த டயஃப்ரம் வந்து டேமேஜ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாய்ஸ் க்ரியேட் ஆக ஆரம்பிச்சிடும் இல்லை இன்டர்னலாகவே. ஸோ அதை வந்து மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து USB 2.0 கொடுத்துருக்காங்க. அதை நான் அன்பாக்ஸ் பண்ணும்போது சொல்கிறேன் அது என்ன யூஸ்ஃபுல், என்ன பெனிஃபிட் அப்படின்றது. ஸோ ஓகே கேஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ப்ராடக்ட்டை வந்து அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஸோ ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன லாக் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த லாக் ஓப்பன் பண்ணிட்டு இது அப்படியே தூக்குனா வந்து மேலே வந்துடும். ஸோ இதுதான் கேஸ் நம்ம வந்து ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன். உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு நல்ல ஃபோம்லாம் போட்டுட்டு நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்க்குறது வந்து இந்த ஸ்பான்ஸ் வந்து பார்க்குறோம் நம்ம. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே நாய்ஸ் ரிடக்ஷன் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்காக இந்த ஸ்பான்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங்கில் வந்தனால கொஞ்சம் இப்படி ப்ரெஸ் ஆன மாதிரி இருக்குது. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து மைக் மேலே இப்படி இன்பில் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டாவதாக இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த வந்து விண்ட்ஷீல்டு கொடுத்துருக்காங்க. விண்ட்ஷீல்டு அப்படி தான் இது பேர் என்னன்னா பாப் ஃபில்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. பேசிக்காக நாமளும் விண்ட்ஷீல்டு அப்படின்னு சொல்லி பழகிட்டேன். ஸோ இந்த பாப் ஃபில்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த ஸ்டுடியோலலாம் ஹை பிச்சில் வேர்ட்ஸ் எல்லாம் எதனா சொன்னோம்னா இது வந்து கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். அந்த ஹை பீக்கில் போகிற கிரெயின்ஸ் எல்லாம் வந்து ரெடியூஸ் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி மெட்டலில் பண்ணியிருக்காங்க, நடுவில் வந்து 2 கிளாத்தில் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து அந்த மோனோவோட லோகோ எம் வந்து பெயிண்ட் பண்ண மாதிரி வந்துருக்குது. ஸோ இது பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதோட யூசேஜெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போ இதை நம்ம இதிலே வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்ம் ஸ்டாண்டில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இதில் வந்து நட்ஸுன்ற இது கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை அப்படியே ஒரு ஓரம் எடுத்து வச்சிடலாம். இதுக்கப்புறமேல உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கார்ட்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது ஹாப்பி கார்டு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் யூசர் மேனுவல். ஸோ நீங்கள் வந்து இதை எப்படி யூஸ் பண்ணணும், எப்படியெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற எல்லா மென்ஷனுமே இதில் கொடுத்துருக்காங்க. தென் வந்து இது வந்து எப்படியெல்லாம் விண்டோஸில் வந்து எப்படி யூஸ் பண்ணலாம், மேக்குக்கு எப்படி யூஸ் பண்ணலாம், எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படின்றது டீட்டெயிலான டிஸ்கிரிப்ஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. நீ வேணும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேனுவல் நம்ம ஒரு சைடு வச்சிடலாம். ஸோ இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறது இந்த டேபிள் கிளிப் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த டேபிள் கிளிப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹை குவாலிட்டி மெட்டல் வந்து கொடுத்துருக்காங்க. இது நல்லா வந்து வெயிட்டாக இருக்குது, ஒரு ஃபோனோட வெயிட் அளவுக்கு இருக்குது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்டல் தான். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காலேஜ்லலாம் டிராஃப்டர் யூஸ் பண்ணியிருப்பீங்களா, அந்த மாதிரி டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது மேலே அன்ஸ்க்ரூ பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டேபிளில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ டேபிள் இந்த சென்ஸ் வந்து டேபிள் இந்த மாதிரி சைடில் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து அந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜர்லாம் மெத்தடில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மைக்கை ஹோல்ட் பண்ணுற டிவைஸ் வந்து இதுதான் இந்த ஷாக் மவுண்ட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு எலாஸ்டிக் ஸ்ட்ரிங்கால் மேக் பண்ணியிருக்காங்க.
சுற்றி இருக்கிற பாடி வந்து உங்களுக்கு மெட்டல் தான். இடையில வந்து மைக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு உள்ளே வந்து ரப்பரில் வந்து ஒரு வாசர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எப்படி மைக்கை நம்ம இன்ஸ்டால் பண்ணணும்னா இதில் வந்து 2 ஸ்ட்ரிங் எண்டு இருக்கும். இந்த ஸ்ட்ரிங் எண்டில் வந்து இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா சென்டரில் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து நீங்கள் மைக்கை இன்சர்ட் பண்ணிக்கணும். ஸோ மைக்கை இன்சர்ட் பண்ணும்போது ஜாக்கிரதையாக பண்ணுங்கள், விட்டிங்கன்னா கீழே விழுந்துடும் மைக்கு நேராக கீழே. அதே மாதிரி இந்த ஸ்ட்ரிங் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்கிற இடத்துல வச்சிடாதீங்க. ஏன்னா இந்த எலாஸ்டிக் ஸ்ட்ரிங்ஸ் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சுன்னா கூட மைக்கை வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணுற இந்த ஸ்டெபிலிட்டி போயிடும். ஸோ அதனால் இது பத்திரமா ஜாக்கிரதையாக வந்து ஒரு நல்ல பிளேஸில் வைங்க. ஸோ அவ்வளோதான் இந்த ஸ்ட்ரிங்கோட மேட்ரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா USB 2.0 வந்து கேபிள் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 2.5 மீட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் வந்து பேசிக்காக வந்து உங்களுக்கு எல்லா மைக்ரோஃபோன்லேயும் ஆக்ஸ் கேபிள் தான் வரும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா USB Type 2 வந்து USB Type 2 வந்து கேபிள் கொடுத்துருக்காங்க. ஆக்ஸ் கேபிள் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் யூஸ் ஆக வந்து அதோட கனெக்டிவிட்டி வந்து இஷ்யூ வர ஆரம்பிச்சிடும். இடையில வந்து நாய்ஸ் வந்து பிக்கப் ஆக ஆரம்பிக்கும் ஆட்டோமேட்டிக்காக. பட் USB 2.0 வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம் சார்ட் அவுட் பண்ணிடலாம். ஸோ இது வந்து ரொம்ப லென்த்தாக கொடுத்துருக்கனால நம்ம PC ஒன் சைடாகவும் ஒன் சைடாகவும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லலாம் இந்த பிராண்டில். தென் அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆர்ம் கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த BSA டேபிள் மவுண்ட் ஆர்மு. எங்கடா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா லென்த்தாக கொடுத்துருக்காங்க உள்ளே. இதை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். டேபிளில் ஒன் சைடு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், இன்னொரு சைடு வந்து மைக் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்றது எல்லாமே நான் தனியாக வீடியோ செப்பரேட்டாக மேக் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரிப்பு கொடுத்துருக்காங்க, ஒரு எலாஸ்டிக். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெல்க்ரோ ஸ்ட்ராப் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னா நம்ம கேபிள் வந்து 2.5 மீட்டர் இருக்குல்ல, இது வந்து இந்த ஆர்ம் மேலே தான் கொண்டு போகும். ஸோ அந்த இடத்த வந்து லாக் பண்ணுறதுக்காக வந்து உங்களுக்கு இந்த ஸ்ட்ராப் வந்து கொடுத்துருக்காங்க. எகைன் வந்து இது வந்து எல்லா பேக்கெட்லேயும் வர்றது தான். இந்த மைக் வந்து இதாக ஆகாமல் இருக்கிறதுக்கு, மாய்ஸ்சரைஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மைக்கை வந்து எடுக்கலாம். ஸோ இதுதான் கைஸ் நம்ம மைக்கு, கண்டென்சர்டு மைக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, ஒரு கூலஸ்ட்டான மைக்கு. ஸோ மோனோ பிராண்ட்லேருந்து வந்திருக்கு பாருங்கள். ஸோ இந்த மைக் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்குது. நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஃபீச்சர் என்னென்னு பார்த்திங்கன்னா இதோட பில்ட் குவாலிட்டி வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது. எப்படி சொல்கிறதுனா இது நல்ல மெட்டல் ஃபினிஷில் வந்து கொடுத்துருக்காங்க. அவுட்டோரில் இது மேலே கிரில்லாம் கூடமே நல்ல மெஷ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கார்டியட் மோடு இருக்குது, அதாவது ஷார்ட்கன் மோடு. நம்ம அப்படியே சொன்ன மாதிரி தான் இந்த சிம்பிள் லோகோ இருக்குது பார்த்திங்களா, இதுக்கு நேராக நம்ம வாய்ஸ் இப்படி பேசினோம்னா அவ்வளோ அக்யூரஸியாக வந்து நம்ம வாய்ஸ் வந்து கேப்சர் ஆகும். ஸோ அதுக்கப்புறமேல் வந்து இதில் இன்டர்வியூ டைப்பும் இருக்குது. அதாவது இந்த பக்கம் ஒருத்தர், அந்த சைடு ஒருத்தர் வந்து பேசலாம். அதாவது மைக் வந்து இப்போ டாப் ஆங்கிளில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இங்கே பாதி அங்கே பாதி பேசலாம். அப்போயும் வந்து 2 பேர்த்தோட ஆடியோ மட்டும் தான் கேப்சர் ஆகும். பேக்ரவுண்டில் வர அந்த ஏசி நாய்ஸாக இருக்கட்டும், ஃபேன் நாய்ஸாக இருக்கட்டும் கேப்சர் ஆகாது. ஸோ அந்தளவுக்கு வந்து இது ஹை டியூரபிளாக இருக்குது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து இன்னொரு கூலஸ்ட்டான இன்டெலிஜென்ட் ஃபீச்சர் ஒன்று இருக்குது. அது என்ன சென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா மைக்ரோஃபோன்லேயும் வந்து வால்யூம் வந்து மியூட் பண்ணுறது, அதாவது நம்ம பேசுகிற ஆடியோ வந்து மியூட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஸ்விட்ச் கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா பட்டன் கொடுத்துருப்பாங்க. பட் இதில் வந்து ஒரு டச் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. நம்ம பேச இதை ஒரு கிளிக் பண்ணோம்னா போதும், கிளிக் இந்த சென்ஸ் இதை டச் பண்ணாவே போதும், இது வந்து மியூட் ஆயிரும். திருப்பி இன்னொரு டைம் டச் பண்ணிங்கன்னா அன்மியூட் ஆகும். இதில் வந்து லைட்ஸ், LED இண்டிகேட்டர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இது இன்னொரு தென் வந்து மேனுவலாக வந்து நம்ம கெயின் ரெகுலேட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. கெயின் ரெகுலேட்டர்னால் நம்ம பேசுகிற சவுண்டு, அதாவது வாய்ஸ் வந்து லோவாக கேட்குதா ஹையாக கேட்குதா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கேட்டுட்டு இது வந்து கெயின் பண்ணிக்கிறது, டவுன் பண்ணிக்கிறது எல்லாமே பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து ஒரு அடாசிட்டி இல்லைன்னா ஒரு சாஃப்ட்வேரை ஏற்றி அதில் வந்து நீங்கள் கான்ஃபிகரேஷன் பண்ணிட்டீங்கன்னா போதும். லாஸ்ட் அண்ட் எப்போ நீங்கள் இதை திருப்பி ரிமூவ் பண்ணி ஆல்டர் பண்ணுறீங்களோ அது வரையும் மேனுவல் செட்டிங்ஸில் தான் இருக்கும். நம்ம ஒவ்வொரு டைமும் போய்ட்டு சாஃப்ட்வேரில் வந்து ஆல்டர் பண்ண தேவையில்லை. ஸோ அதுக்கு தான் வந்து இந்த கெயின் ஸ்விட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எனிவே வந்து இந்த பார்சலில் வந்தது எல்லா திங்ஸும் அவ்வளோதான் கைஸ். நான் உங்களுக்கு வந்து எல்லாமே டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணிட்டேன். ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ கிட்டத்தட்ட கடையில் வாங்கினீங்கன்னா இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 7,000 rupees பக்கம் வருது. நம்மக்கிட்ட வந்து அதாவது அமேசானில் வந்து நான் வந்து 4,000 rupees வாங்கியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ஒரு நல்ல ஆஃபர் கிடைக்கும் போது நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தென் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பற்றின டவுட்ஸ் எதனா இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு முடிஞ்ச டவுட்ஸ் வந்து நான் கிளாரிஃபை பண்ணிடுறேன் உங்களுக்கு. இந்த மைக்கோட இன்ஸ்டாலேஷன் வீடியோ அண்ட் வந்து இது அவுட்புட் எப்படி இருக்குது அப்படின்றது எல்லாமே நம்ம கேமிங் சேனலில் APKYT கேமர்ன்ட்டு இந்த சேனல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த சேனலில் நான் வீடியோ போட போகிறேன். தென் வந்து எவ்ரிடே வந்து அந்த சேனலில் ஈவினிங் BGMI லைவ் இருக்கும் 4 PM to 10 PM. மறக்காமல் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ இதோட என் பண்ணிக்கலாம். திருப்பி வேறு நாள் வேறு வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் தென் APKmotovlogs. Take care guys.